Hi everyone, welcome to Healthy Passion. இன்னைக்கு நம்ம சேமியா தோசை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 1 கப் சேமியா, 1/2 கப் ரவை, 1/2 கப் அரிசி மாவு, 1/2 கப் தயிர், உப்பு தேவையான அளவு, 1 டீஸ்பூன் ஜீரா, பெருங்காயம், அப்புறம் 2 கப் தண்ணி ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இது 1 மணி நேரத்துக்கு ஊறட்டும். 1 மணி நேரத்துக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துண்டு இந்த மாவு நல்லா நீர்க்கு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ ஒரு சூடான கல்லில் இந்த மாவை நம்ம ஊற்றிண்டுடலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிண்டு இது ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், 3 நிமிஷத்துக்கு அப்புறம் தோசை நல்லா முறுமுறுன்னு ஆயிடுது. அவ்வளவுதான். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா என் சேனலை மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ அண்ட் ஹாவ் அ நைஸ் டே. From Healthy Passion.